ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இயல் 4 பயிற்சி 4.1 14ஆம் கணம் என்ன கொடுத்துருக்காங்க? 818 சுழல் சமச்சீர் வரிசை 8 1 8 இதனுடைய சுழல் சமச்சீர் வரிசை. இதனுடைய மையத்தை பொறுத்து நாம் அதை சுழற்றுறோம். 90 டிகிரிக்கு சுழட்டையில் 8 8 1ன்னு வந்துடும். ஸோ இது ஒரிஜினல் வராது. அடுத்து ஒரு 180 டிகிரி சுத்தையில் தான் 818 வரும். அதே போல் 260 சுத்தையில் 8 8 1 வந்துடும். ஸோ திரும்ப 360க்கு சுத்தையில் 8 1 8ன்னு வரும். ஸோ எத்தனை சுழல் சமச்சீர் வரிசை உள்ளது? 2 2 தான். ஓகே.